ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டூ மை சேனல். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, அவல் பொங்கல் தான் செய்ய போறோம். வாங்க இது எப்படி செய்றதுன்னு வீடியோக்குள்ள போய் பார்த்துரலாம். இப்போ இது செய்யறதுக்கு 100 கிராம் வெல்லத்த 1/2 டம்ளர் தண்ணி ஊத்தி, இந்த மாதிரி கொதிக்க வச்சு வெல்ல பாகு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பேன்ல 1 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் உருகுனதும் இதுல நம்ம முந்திரி திராட்சையை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்ப பார்த்தீங்கன்னா, நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்ப இது கூட 100 கிராம் அவல் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி, இந்த மாதிரி நெய்யில போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்ச நேரம் இந்த மாரி வறுத்ததுக்கு அப்புறம், இதுல 1/2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்ப இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வேக வைங்க. இப்ப இது 2 நிமிஷம் வெந்ததுக்கு அப்புறம், இதுல நம்ம வெல்லப்பாகு ரெடி பண்ணியிருந்தோம் இல்லைங்களா? அத ஆட் பண்ணிக்கலாம். வெல்லப்பாகு ஆட் பண்றதுக்கு முன்னாடி, இத நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்ப இது கெட்டியாகுற அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. அவுல் வந்து நல்லா வெந்து வரணும். இந்த மாதிரி நல்லா கொதிக்க விடுங்க. இப்ப பார்த்தீங்கன்னா, நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்ப இந்த ஸ்டேஜ்ல நம்ம வறுத்து வச்சிருந்தோம் இல்லைங்களா? முந்திரியும், திராட்சையும் நெய்யில, அத இதுல ஆட் பண்ணிக்கலாம். இப்ப இது கூட 2 ஏலக்காவ தட்டி போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்து இது நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், பார்த்தீங்கன்னா அவல் பொங்கல் ரெடி. இப்ப இது ஒரு பிளேட்ல சர்வ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ இங்கே முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல டிஷ்ல உங்கள வந்து பார்க்குறேன். பாய். தேங்க் யூ ஃப்ரெண்ட்ஸ்.